Good morning, champion. This is Professor Rao, student from Government College of Technology. I am a technique champion Niveda. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா செந்தமிழில் ஒரு 10 கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு கொஷினாக என்ன சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன சொல்கிறாங்கன்னா the equivalent design moment for circular shaft to be designed on the basis of principal stress when subjected to bending moment m and torque T simultaneously is m plus root of m square plus t square by 2. இப்போ m மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பெண்டிங் மூமெண்ட் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ நமக்கு என்ன வரும் அப்படின்னா தனியாக அது மட்டும் இருக்கும். ஆனால் எம்மும் டீயும் ஆக்ட் ஆகுது, பெண்டிங் மூமெண்ட்டும் ட்விஸ்டிங் மூமெண்ட்டும் ஆக்ட் ஆகுதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஈக்குவலன்ட் பெண்டிங் மூமெண்ட் ஒன்று கண்டுபிடிக்கிறோம். ஈக்குவலன்ட் பெண்டிங் மூமெண்ட்னா என்ன அப்படின்னா பெண்டிங் மூமெண்ட் மட்டும் ஒரு ஃபெயிலியர் உருவாக்கும், பெண்டிங் மூமெண்ட் மட்டும் ஒரு எஃபெக்டை உருவாக்கும், அது பெண்டிங் மூமெண்ட் சொல்லுவோம். ஆனால் பெண்டிங் மூமெண்ட்டும் ட்விஸ்டிங் மூமெண்ட்டும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து செய்கிற வேலையும் தனியாக பெண்டிங் மூமெண்ட் மட்டும் செஞ்சு செய்கிற வேலையும் பாதிப்பும் ஏற்படுத்துகிற பாதிப்பும் எப்போ சமமாக இருக்கோ அதை ஈக்குவல் பெண்டிங் மூமெண்ட் ஆகும். ரெண்டு பேர் சேர்ந்து செய்கிற வேலையை ஒருத்த மட்டும் செய்யும்போது ரெண்டுமே சமமாக இருக்கும். ரெண்டு பேர் செய்கிற வேலையும் ஒருத்த செய்கிற வேலையும் சமமாக இருந்தால் அதை ஈக்குவல். ஸோ ஈக்குவலன்ட் பெண்டிங் மூமெண்ட்னா ஈக்குவலன்ட் பெண்டிங் மூமெண்ட் இஸ் த மூமெண்ட் which will be equal to the effect caused by the both bending moment and twisting moment. இது புரியுதுங்க. ஏன்னா ஃபார்முலா ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா தான். 1/2 open the bracket m plus square root of m square plus t square. அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான விஷயம். அடுத்த கான்செப்ட். நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா maximum shear stress developed in a thin cylindrical shell of radius r and thickness t when subjected to internal pressure will be PR divided by 3t. ஸோ இது தப்பு. ஏன்னா தின் சிலிண்டரில் டவு மேக்ஸ் வந்து என்ன வரும் அப்படின்னா PD by 4t வரும், PD by 4t வரும். ஸோ PR by 2t தான் கரெக்டான ஆன்சர். ஸோ shear stress மேக்ஸிமம் shear stress தின் சிலிண்டர்னா PD divided by 2t. PD divided by 4t இல்லாட்டி PR divided by 2t. Next, for a rectangular beam subjected to bending, the ratio of maximum shear stress and average shear stress is 1.5. எப்பவுமே இந்த மேக்ஸிமம் பை ஆவரேஜ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பெண்டிங்கில் வந்து சப்ஜெக்ட் டு பெண்டிங் நம்ம பண்ணும்போது அதனால 3/2 சொல்லுவாங்க, இல்லை 1.5 சொல்லுவாங்க. Next question, the ratio of critical loads of two columns of same dimension but one fixed at both ends and other fixed at one and hinged at the other end is 2. ஸோ என்ன அப்படின்னா இது வந்து 1 பட் 1 ஃபிக்ஸ்டு போத் எண்ட், ரெண்டு பக்கம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பக்கம் ஃபிக்ஸ் பண்ணுற ஒரு கண்டிஷனு அதர் ஃபிக்ஸ் ரேட் 1 எண்ட் இன்ஜி ரேட் அதர் எண்ட் அப்படின்னுவாங்க. இப்போ இதுக்கு ஈக்குவல் லோட் கண்டிஷன் என்னன்னா கேபிட்டல் L ஈக்குவல் டு L/2. இதுக்கு லோட் கண்டிஷனை கேபிட்டல் L ஈக்குவல் டு L/√2. ஸோ L/2 L/√2 சொல்லுவாங்க. ஸோ நமக்கு என்ன அப்படின்னா π² EI by ஸோ இந்த L ஸ்கொயர் இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு L ஸ்கொயர் எடுக்கலாம். லோடு வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு L ஸ்கொயர். அப்போ P1 by P2 equal to L1 square by L2 square. L1 வந்து L/2, L2 வந்து L/√2 whole square. அப்போ L அடிபட்டு போயிடும். கீழே வந்து 2 வரும், மேலே வந்து 4 வரும். 4/2 2. அதாவது 4 கண்டிஷன் இருக்கு. 4 கண்டிஷன் நம்ம தனியாக ஒரு வாட்டி பார்த்துருவோம். ஸோ இப்போ இது வந்து லோடுக்கும் L-க்கும் உள்ள ரிலேஷன் வந்து P இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு L ஸ்கொயர். P1 by P2 equal to L2 by L1 போட்டு இதான் L1 இது L2 போட்டு சப்ஸ்டிட் பண்ணணும். ஆனால் நேரடியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபிக்ஸ்டு இருக்கும், ஃபிக்ஸ்டு இன்ஜினுக்கு ரேஷியோ என்ன 2, அவ்வளோதான். ஃபிக்ஸ்டு இருக்கும், ஃபிக்ஸ்டு இன்ஜினுக்கு ரேஷியோ என்ன 2, அவ்வளோதான். Next question, the equivalent stiffness of three springs of stiffness K1, K2, K3 connected in parallel is K1 plus K2 plus K3. parallelனா ப்ளஸ் பண்ணு, K1 plus K2 plus K3 அப்படின்னா parallelனா ப்ளஸ் பண்ணு. எப்படி இருக்கும்னா ஸ்ப்ரிங் வந்து இங்கே 1 இருக்கும், இங்கே 2 இருக்கும், இங்கே 3 இருக்கும். ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா
இங்கே லோடு கொடுக்குறோம் வச்சுங்களேன். ஸோ 3 பேரலல்னா ப்ளஸ் பண்ணு அப்படின்னு அடுத்து. Next question, the kernel of a rectangular column of side A and B, A is greater than B is rectangle of side A by 3 and B by 3. ஸோ கர்னல்ன்றது அந்த இதில் இது பண்ணும்போது எசென்ட்ரிக் லோடு வராமல் இருக்கிறது தான் கர்னல். ஏ பி ரெண்டு சைடு உள்ள அட்டாக் இருக்கான். அதில் A by 3 B by 3 நம்ம லோடை பொறுத்து தான் எசென்ட்ரிக்காக ஆகுது. Next, at the point of central flexure of a beam, shear force changes sign. அது பெண்டிங் மூமெண்ட் சேஞ்சஸ் என்ன? பாயிண்ட் ஆஃப் கான்ட்ராக்ஷன்னா என்ன வரும்? பெண்டிங் மூமெண்ட் சேஞ்சஸ் சைன். எந்த புள்ளியில பெண்டிங் மூமெண்ட் வந்து பிளஸ்ல இருந்து மைனஸோ மைனஸ் இருந்து பிளஸோ சைன் மாறுதோ அதான் வந்து பாயிண்ட் ஆஃப் கான்ட்ராக்ஷன். அடுத்து Next, the stress at a point in an elastic body is a tensor. ஸோ டென்சார்னா என்ன அப்படின்னா ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு புள்ளியில ஆக்ட் ஆச்சுன்னா ஸ்ட்ரெஸ் அட் ஏ பாயிண்ட் இன் எலாஸ்டிக் பாடி தான் நம்ம டென்சார் சொல்லுவோம். Next, for a prismatic bar, the ratio of maximum stress developed for the case of sudden application and gradual application of an axial load is 2. ஸோ ஆக்சுவல் லோடு வரும் சடனுக்கும் கிராஜுவலுக்கும் பார்த்தீங்கன்னா ரேஷியோ வந்து 2. அது தம்பு தான். சடன் பை கிராஜுவல் நம்ம வந்து ஃபார்முலா போட்டோம்னா 2 வரும். Next question, the stress level below which the material has high probability of not failing under reversal of stress is called endurance limit. என்டியூரன்ஸ் லிமிட்னா என்னன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் கொடுக்குறோம், அதுக்கு அந்த லிமிட்டை விட கம்மியாக கொடுக்கும்போது ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னா அதான் வந்து லிமிட். எந்த வகையான ஸ்ட்ரெஸ் கொடுக்குன்னா ரிப்பீட்டட் ரிவர்சல் ஸ்ட்ரெஸ் கொடுக்கும். ரிப்பீட்டட் ரிவர்சல் ஸ்ட்ரெஸ் கொடுக்கும்போது அதுக்கு கீழே கொடுத்தா ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எவ்வளோ அது பாட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கலாம். அதுக்கு மேலே கொடுத்தா ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், ஆனால் கீழே கொடுத்தா ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இன்னைக்கு 10 கான்செப்ட் நீங்கள் இதை வந்து கற்றுக் கொடுத்தா கற்றுக்கணும்.